ஹாய் ப்ரோஸ், என் பேர் சிவபிரகாஷ். நம்ம ஃபார்ம் பேர் பார்த்திங்கன்னா ஷாம் aquatics திருப்பூர். நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா ஃப்ளவரான்ஸ், ஹோம் பிரீட் அண்ட் இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் அவைலபிள்ஸ். நம்ம ஃபார்ம் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் உள்ள ஜிஹெச் கேட் பக்கத்தில் இருக்குது. நம்மள்ட்ட இம்போர்ட்டடோட ஹெட் பாப்ஸு, ஹோம் பிரீட் ஹெட் பாப்ஸு, எல்லா வெரைட்டியான ஃப்ளவரான்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள். வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி நான் உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும்னு சொன்னிங்கன்னா அந்த பட்ஜெட்டில் நம்ம ஃபிஷ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இம்போர்ட்டட் குவாலிட்டிலாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம், ஹோம் பிரீட் குவாலிட்டிலாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸ் அண்டு கஸ்டமர்ஸ் யாருனாலும் சரி, நம்ம உங்களுக்கு தேவையான ப்ரைஸில் உங்களுக்கு தேவையான குவாலிட்டி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா நம்மளும் ப்ரீட் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வெளியே கஸ்டமர்கிட்டேருந்து அதாவது தெரிஞ்ச செல்லர்ஸ்கிட்டேருந்து வாங்கியும் நம்ம ஒரு ரீசனபிள் மார்ஜின் ப்ரைஸ் வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட ஆல் குவாலிட்டிஸ் அவைலபிள். இதான் நம்ம பேரண்ட் ப்ரீடு. இதான் நம்ம ப்ரீட் பண்ணுற பேரண்ட்டோட ஃபோட்டோ பார்த்துக்கோங்க, வீடியோ பார்த்துக்கோங்க. அப்புறம் இது ஒரு பேரண்ட்டு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட எக்லி ஃபீமேல்ஸ். இது 2 ஆர் இம்போர்ட்டட் எக்லி ஃபீமேல்ஸு. உங்களுக்கு எந்த மாதிரி குவாலிட்டியில் ஹெட் பாப்ஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்மோட எல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளவரும் பார்த்திங்கன்னா 1200, 1300, 1500 ரேஞ்சில் விற்பாங்க. ஆனால் நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா 350லேருந்து 700 வரைக்கும் தான் பண்ணுறோம். நம்ம 700க்குள்ளே இதுக்குள்ளே பெஸ்ட்டு குவாலிட்டி, அதாவது வந்து லோக்கல் குவாலிட்டி இல்லாமல் பெஸ்ட்டாக நம்ம என்ன கொடுக்க முடியுமோ அந்த 700க்குள்ளே பண்ணித்தரோம். அதேமாதிரி நம்ம லோக்கல் கஸ்டமர் 350 ரேஞ்சில் வந்தாலும் நம்ம பண்ணித்தரலாம். வாங்க வந்து நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ தான் ஃபார்ம் ஜஸ்ட் ஆரம்பித்து ஒரு 2 மந்த் ஆச்சு. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.